இன்று பெருந்தலைவர் அவர்களின் 124வது பிறந்தநாள் விழா. நான் வெளிநாடு பயணத்தில் இருக்கேன். இருந்தாலும் காலையிலே மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று சிறப்பாக முத்துக்குமார் அவர்களும் எங்களது சகோதரர் சுந்தர், மகாலிங்கம் மற்றும் என் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் வந்திருக்காங்க. பெருந்தலைவர் ஒரு 1954 1963 வரை ஒரு சிறந்த பொற்கால ஆட்சி தந்தவர். தமிழகத்துக்கு பல திட்டங்களை மத்திய அரசிடம் பேசி பெற்றுத்தந்து பல தொழிற்சாலைகள், பல நிறுவனங்கள் இன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்று சொன்னாலும் தமிழகம் உயர்ந்து நிற்கிறது சொன்னாலும் அந்த காரணம் பெருந்தலைவர்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக இந்நாளில் அவரை என்றும் நினைத்து அவர் வழி நடந்து சிறந்த ஒரு மக்கள் சேவை செய்வதில் நாம் அனைவரும் உறுதியேற்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.